வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா MF 5245 DI 4-wheel drive டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2018 மேனுஃபேக்சரிங் ஆகிருக்குங்க. 2019 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு, டோல் கிளச் ஆப்ஷனில் பிளானட்ரி ட்ரேயோடு வருது. 4-wheel drive ஆப்ஷனோடு வருதுங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் மட்டும்தாங்க இருக்குது. டாப்பு ஹூக் படி இல்லைங்க. கை செட்டு சைடு சேனலாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது டாப்பு ஹூக் படி இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே கம்பெனியில் அந்த ஒரிஜினல் டயர் தாங்க. ஃப்ரீ டயரும் பார்த்திங்கன்னா 75 to 80% இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 65 to 70% இருக்குது. 4 டயருமே கம்பெனியில் அந்த ஒரிஜினல் டயர் தான். வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா 850 மணி நேரம் தாங்க வண்டி டோட்டலாக ரன் ஆயிருக்கு. லைட்டாக சேர் ஒன்று வண்டி தான். புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குங்க. புக் வந்து கரண்டில் இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா